ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ பார்த்திங்கன்னா வின்டர் சீசனாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கோல்டு அடிக்கடி வருது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ரெசிபி வச்சுருக்கேன். வாங்க உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் எப்படி செய்யணும்னு. ஃபஸ்ட்டு முசுமுசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லீஃப் இருக்கும், ப்ளஸ் தூதுவளை லீஃபு. இது ரெண்டுத்தையும் நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவு நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜார் இருக்குல்ல, அதில் நம்ம ஷிஃப்ட் படுத்திடணும். முடிஞ்சளவு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போது நம்ம மாற்றிட்டோம். அதில் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் பெப்பர் போட்டுக்கோங்க. நம்ம அரிசியை முன்னாடியே 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கணும். எந்த அரிசி இருந்தாலும் ஓகே. மேக்ஸிமம் சாப்பாடு அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. அதை போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம அப்படி அரைச்சிடலாம். பார்க்க இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தோசை ஊற்ற நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம தோசை கல்லை அடுப்பில் வச்சு நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு நம்ம மிக்ஸி ஜார்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தோசை கல்லில் போட்டுடலாம். நல்லா தோசை ஷேப்புக்கு ரவுண்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஆயில் மட்டும் போட்டுறாதீங்க. நல்லா நெய் இருந்தால் நெய் போட்டுக்கோங்க. சுற்றி வரைக்கும் நல்லா நெய் போட்டு ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி நான் உப்பு போட மறந்துட்டேன், அதனால் மேலே தோசைக்கு மேலே போடுறோம். நீங்கள் அரைக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே இந்த கீயை சுற்றி வரைக்கும் அப்படியே ஃபுல்லும் அப்ளை பண்ணுங்கள். கீ போட்டால் செமையாக இருக்கும் இந்த தோசைக்கு. அப்படியே ஃபுல்லும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பேக் சைடு வெந்துருச்சு. நம்ம அப்படியே ஃப்ரண்ட் சைடுக்கு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேக விடணும். இது எவ்வளோ வேகுதோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வேக விட்டுருங்க. பார்க்க நல்லா இப்படி இருக்கணும். நல்லா 2 சைடுமே வெந்திருக்கணும். வாங்க இப்போ டேஸ்டிங் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கடைசியில் இப்படி தான் இருக்கும் பார்க்க. இதை அப்படியே நம்ம பிச்சு ஒரு வாய் சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா கோல்டு காஃப்லாம் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.